வணக்கம், செல்லகுமார் பேசுகிறேன். இது செல்வகுமாரின் மீனவர்களுக்கான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2021 ஆகஸ்ட் 18 ஆவணி 2 புதன்கிழமை அதிகாலை மீனவர்களுக்கான ஆய்வறிக்கை. நேற்று வங்கக்கடலின் ஆந்திர பிரதேசம் ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் நீடித்து கொண்டிருந்த தாழ்வு பகுதி கரை ஏறி சத்தீஸ்கர், தெலுங்கானா, ஒடிசா, வடக்கு ஆந்திர பிரதேசம் இடைப்பட்ட பகுதியில் மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இன்றைக்கு ஒரு நாள் மட்டும், அதாவது 18ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் மன்னார் வளைகுடாவில், அதாவது மதியம் மாலை இரவு நேரங்களில், பெரும்பாலும் மதியம் மாலை இரவு நேரங்களில் மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, குமரிக்கடல் பகுதியில் சற்று பலமான காற்று இருக்கும். இந்த காற்றுக்கு எது தடை ஏதும் இல்லாவிட்டாலும் எச்சரிக்கை மிக அவசியம். இன்று ஒரு நாள் மட்டும் சிறு படகுலேருந்து பெருப்படகு வரைக்கும் மன்னார் வளைகுடா மற்றும் இலங்கை ஒட்டிய மன்னார் வளைகுடா பகுதி, குமரிக்கடல் பகுதியில் எச்சரிக்கையுடன் மீன்பிடித்து விட்டால் நாளையிலிருந்து கவலையின்றி அந்த எச்சரிக்கை உணர்வு கூட இல்லாமல் நீங்கள் ஒரு சுதந்திரமாக மீன்பிடிக்க 25ஆம் தேதி வரைக்கும் வாய்ப்பு ஏற்படுகிறது. இந்த மாத இறுதி வரைக்கும் கூட வாய்ப்பு ஏற்படும். இன்று ஒரு நாள் மட்டும் வலுவான காற்று மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, இலங்கை ஒட்டிய மன்னார் வளைகுடா பகுதி, குமரிக்கடல் பகுதியில் இருக்கும். அதே நேரத்தில் இலங்கைக்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட வங்கக்கடல் பகுதியிலையும் வலுவான காற்று இருக்கும். தடை விதிக்கப்பட்ட பகுதி, கண்டிப்பாக கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லக்கூடாது என்ற தடை விதிக்கப்பட்ட பகுதி பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேச கடற்பகுதி, தெற்கு ஆந்திரா விட வடக்கு ஆந்திரா, அதாவது கோதாவரி மாவட்ட கரையோரம் முதல் மேற்கு வங்க கரையோரம் வரைக்கும் உள்ள கடற்பகுதியில் மீன்பிடிக்க தடை. இன்று ஒரு நாள் மட்டும், நாளையிலிருந்து அது படிப்படியாக காற்றோட வேகம் குறையும். இன்று தடை, நாளை எச்சரிக்கை, மறுநாள் விலகி கொள்ளும் எல்லாமே. ஆகவே இன்று ஒரு நாள் மட்டும் மீனவர்களுக்கு இந்த காற்று பிரச்சனை இருக்கும். நாளையிலிருந்து தமிழகத்திற்கு பிரச்சனை இருக்காது. நாளை ஒரு நாள் மட்டும் ஆந்திர பிரதேசம், ஒடிசாவிற்கு கடலோர காற்று பிரச்சனை இருக்கும். பிறகு அதிலிருந்து மாத இறுதி வரைக்கும் பெரிய அளவில் காற்று எதுவும் இருக்காது. அச்சமின்றி மீன்பிடிக்க நீங்கள் தயாராகி விடலாம். ஆகவே ஒவ்வொரு நாளும் வானிலை அறிந்து கடல் தொழில் செய்யவும். இம்மாத இறுதி வரைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிற நிலையில் இம்மாத இறுதி வரை வானிலை கேட்காமல் இருந்து விடக்கூடாது. வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது. ஆகவே ஒவ்வொரு நாளும் வானிலை அறிந்து திட்டமிட்ட கடல் தொழில் செய்ய, லாபமடைய, வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் 1:30 அறிக்கையில் இணைந்திருங்கள். அதில் அவசர செய்தி ஏதும் மீனவர்களுக்கு இருந்தால் அறிவிக்கப்படும். 1:30 அறிக்கையை கேட்க தவறாதீர்கள். நன்றி.